வறட்டு இருமல் எனக்கு இருக்குது, இதுக்கு வந்து வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றவங்களுக்கு நீங்கள் நான் சொல்கிற முறைகளை ஒரு 5 அல்லது 7 நாள் எடுத்து பாருங்கள். சித்திரத்தை, அதிமதுரம், கடுகு, வெந்தயம் எல்லாத்துலேயும் 50 கிராம் எடுத்து கடுகு வெந்தயம்லாம் இருக்கும்போது லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 4 பொருளையும் அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு, அரை ஸ்பூன் எடுத்தால் 2 கிராம் வந்துடும். இது வந்து அந்த 2 கிராமை நல்ல தேனில் கலந்து சாப்பிடணும். எனக்கு இந்த பொடியாக சாப்பிட முடியாதவங்கன்றவங்க இதை அப்படியே கஷாயம் மாதிரி 100 ml தண்ணி வச்சு 50 ml ஆக்கிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடலாம். 2 வேளை வந்து 5 நாட்கள் சாப்பிடணும், அப்படி இல்லைன்னா 7 நாட்கள் சாப்பிடணும். இதுலேயும் சரியாகலை அப்படின்னா உடனே நீங்கள் கைவைத்தியம் மேற்கொள்ளக்கூடாது. இதற்கு மேலே நீங்கள் மருத்துவரை பரிகரிக்கணும். ஆலோசிக்கும் போது அவங்க இதில் என்ன பிரச்சனை, வேறு ஏதாவது தொண்டை பிரச்சனையா, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருக்கான்னு பார்த்துருப்பாங்க. ஸோ அதை கவனிச்சுக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன பொருட்களில் மூலிகைகள் ஏதாவது பக்கத்தில் இருக்குன்னா, உங்களுக்கு நான் சொல்கிற மூலிகைகளில் ஏதாவது இருந்ததுன்னா பாருங்கள். ஓமவல்லின்றது கற்பூரவல்லி, துளசி, முசுமுசுக்கை, ஆடாதொடை இலை, திருநீற்று பச்சிலை, தும்பை இலை, இந்த இலைகள்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இதில் எல்லாத்துலேயுமே கிடைக்கிற ஒரு இலைகளில் 3 முதல் 5 இலைகள் எடுத்துக்கோங்க. இந்த சாறு பிழிஞ்சு இதை வந்து தேனோட கலந்து சாப்பிடலாம். பிழிஞ்சு எனக்கு பச்சையாக குடிக்க முடியலன்னா இந்த இலைகளெல்லாம் 3 முதல் 5 இலைகள் வந்து நான் சொன்ன மாதிரி 100 ml தண்ணியில் போட்டுட்டு 50 ml சுருக்கிட்டு இது கூட தேன் கலந்தோ கலக்காமலோ, இப்போ இனிப்பு சர்க்கரை நோய் இருக்குது, எனக்கு இனிப்பு சுவை பிடிக்காதுன்னா நீங்கள் சர்க்கரை இந்த தேன் கலக்காத நீங்கள் குடிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி முறைகள் மூலமாக நமக்கு இந்த வறட்டு இருமல்ன்ற ஒரு பிரச்சனை நீங்கும். இது வறட்டு இருமல் இருக்குன்ற பட்சத்தில் நம்ம என்ன டயட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, அப்போ பாரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, டஸ்ட்டில் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. நல்ல முகக்கவசம் அணிஞ்சு போகிறது, டஸ்ட்டு வந்து படாத இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து குளிர்ச்சியான ஆகாரங்கள், பானகங்கள்லாம் குடிக்கக்கூடாது. தொண்டைக்கு எதமாக இருக்கக்கூடிய வெந்நீரை அடிக்கடி பருகிக்கிட்டே இருக்கணும். தொண்டைக்கு அதிகமாக பேசாத ரெஸ்ட்டு கொடுக்கணும். தலைக்கெல்லாம் குளிச்சிங்கன்னா நல்லா தொடச்சிடணும். தலையில் நீர் ஏற்றம் இல்லாத பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒரு முறைகள், அது ஏசியில் எதிர்க்க நல்ல எக்ஸ்போஷர் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மூச்சு பயிற்சி, இந்த விஷயங்கள் நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த வறட்டு இருமல் இதில் இருந்தெல்லாம் நீங்கள் பெட்டராகி வர முடியும்.